பார்த்து பார்த்து. பார்த்து பார்த்து. ஆ என்ன பக்கெட் எடுத்து இறங்கும்போது முள் இருந்துச்சு. கொட்டு ஒன்றாகாது, கொட்டு நல்லா டக்குன்னு. நீ வாழை கட்டா தலையை கட்டு. சாம்பல் வேணாவா? சாம்பல் வேணாம் வேணாவா? இதுக்கு போகிறதுக்கு என்ன ஒன்று நல்ல ஒரு மீன் குழம்பு. அங்கே பாக்ஸ் பண்ணிக்கோ. அது இது மேலே பேருன்றது வேற இல்லையா? ஒருத்தர்னா ஒருத்தர் இருப்பாங்க. ரொம்ப பக்கம் போனால் ஹீட் அடிக்கும். வெந்தயம் நீ கற்றுக்கோ, அதுக்காக தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அடுத்த முறை நீ தான் செய்யணும். இருப்பேன் வாயிலே வடை சுடுவேன். கருவேப்பிலை. ஓகே, நெக்ஸ்ட்டு பூண்டு. பூண்டு எங்கே வச்ச? பூண்டு எடுத்து பக்கம் வைக்க மாட்டேன். ஒரு புடி அளவுக்கு பூண்டு உயிரோடைய. இது வந்துட்டு ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஏதோ ஒன்று, 2 மட்டும் வணக்கி அந்த கூட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி மீன் குழம்பு. அதை கொட்டி அதை கூட மிக்ஸ் பண்ணிடலாம். சரியா? மிக்ஸ் பண்ணிடுறோம். வேற என்ன, தண்ணி ஊற்றி அலசி ஊற்ற வேண்டியதுதான். இப்போல்லாம் வேணாம், வீடியோ எடுத்துகிட்ருக்கியா? சொல்லிட்டு எடுக்க மாட்டேன். லெமன் கொஞ்சம் எடுத்துகிட்டு புளி ஊறப்பட மறந்துட்டேன். அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, புளி கொஞ்சம் எடுத்துக்கிறோம். சுடுதண்ணி வச்சுருக்கேன் கெட்டில். கெட்டில் யூஸ் பண்ணி சுடுதண்ணியில் போட்டோம்னா நம்ம புளி உடனே ரெடி. ஸோ கிட்டே இருந்தா கேமராமேனால எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? கேமரா சென்ஸ் இருக்கா? அமைதியாக இருந்துக்கிறோம். வீடியோ எடுக்கிற பேச்சில் மரியாதை குறைவாக பேசுகிறேன். ஏண்டி ஒரு எலுமிச்சை சைஸில் சுடு தண்ணி வச்சுட்டு நல்லா சாரி புளி எலுமிச்சை பழம் சைஸில் ஒரு புளி ஒரு உருண்டை வச்சு சுடு தண்ணி அதை வச்சிடலாம். சீக்கிரம் வந்துடும் நமக்கு புளி தண்ணி. ஊற வைக்க மறந்துட்டா இது பண்ணிக்கலாம். ஊற வைக்க டைம் தான் அது பண்ணிக்கலாம். மசாலா டைமில் ஒரு மசாலாவும் இல்லை, மீன் குழம்பு மசாலா போடுறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இல்லை மீன் கவிச்சி அடிக்கும் அதுக்கு. ஓகேவா? அடுத்து கொத்தமல்லி தூள். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 4-5 ஸ்பூன். நீங்கள் வைக்கிற குழம்பு எத்தனை பேருக்கு வைக்கணுன்றதை பொறுத்து. 2 பேர் 4 பேருக்கு நான் சொல்கிறேன். எக்ஸ்ட்ரானா வச்சுக்கலாம். நம்ம இதுதான். இது 50 கிராம் பாக்கெட்டு அப்படியே 1/2 பாக்கெட் போட்டுடலாம். மிளகாத்தூள் கம்மியாக போடுங்க, இதுவே காரமாக இருக்கும். நான் சொல்கிறேன்.
இல்லை அவ்வளோதான். எங்கள் வீட்டில் வந்து சும்மாவே காரம்னா வாயிலே காற்றடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்க வேணான்னா கம்மியாக போட்டுக்கலாம், தேவைன்னா போட்டுக்கலாம், தப்பு இல்லை. மசாலா போட்டு தான் கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம், நாட்டு பெருங்காயம் கிடைக்கிறதில்ல. அது கிடச்சுன்னா அது வாங்கி வச்சுக்கோங்க. அது தூள் பண்ணி வச்சா நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட அது இல்லை. சரியா? அடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சமாக உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கலாம், இன்னும் அவசரம் இல்லை. அவ்வளோதான். இன்னும் அரை மணி நேரம் குழம்பு ரெடி ஆகிடும். அதே 3/4 லிட்டர் தண்ணியை ஊற்றி, அது 3/4 லிட்டர் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சா கூட கொதிக்கிற வரைக்கும் விடணும், நல்லா கொதிச்சு வர வரைக்கும். ஸோ அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட டைம் இருக்குன்னா செஞ்சுக்கலாம். யூஸ்வலாக நம்ம அடுப்பில் செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் டயர்டு, கிணத்துல இறங்கி ஏறி மீனை பிடிச்சி க்ளீன் பண்ணி அதனால் ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால கேஸ்லேயே வச்சிட்டேன். ஸ்டவ்வில் வச்சுருக்கீங்க? கேஸில் ஸ்டவ்வில் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே ஓவராக போகிறீங்க. ஓகே, அடுத்து அவ்வளோதான். இது கொதி வட்டுறோம். புளி தண்ணி ஊற்றிடலாம். இது புளி தண்ணியில் ஊற வச்சோம்ல, ஊற வச்சாலே அப்படி தான் நல்லா திக்காக இருக்கும் பேஸ்ட், புளி பேஸ்ட். இது மீன் போட்டுடலாம். இது ஆக்சுவலாக வந்துட்டு கிணத்துல பிடிச்ச மீன். அதனால வந்துட்டு இது ஏரி மீன். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வழக்கமாக ஆகிறதோட ஒரு 5 மினிட்ஸ் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் முன்னாலே போட்டுடலாம். செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. மீன் தான் அதிகமாக இருக்குது குழம்புல. ஏகப்பட்ட மீன் இருக்குது. கடைசியாக கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வாசனையாக க்ளோஸ் பண்ண வேண்டியது தான். நல்லா முடிஞ்சிருச்சு குழம்பு ரெடி. நல்ல கலர் வந்துடுச்சு. ஓகே.